எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம திரும்பவும் மாங்காய் வச்சு தான் ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். ஆனால் இன்றைக்கி நம்ம துருவிட்டு தொக்கு மாதிரி செய்ய போகிறோம். ஏற்கனவே நம்ம மாங்காய் ஆவக்காய் ஊறுகாய் போட்டிருக்கோம், சாம்பார் வச்சுருக்கோம், சட்னி பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வந்து தொக்கு செய்யலாம். நான் வந்து இந்த கிளிமூக்கு மாங்காய் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சிவப்பு கலரில் இருக்கிறத ஏன் காட்டினேன்னா அது வந்து கொஞ்சம் ஸ்வீட்னஸாக இருக்கும், நல்லாயிருக்கும், ரொம்ப புளிப்பு இருக்காது. அதனால் தான் அதை காட்டினேன். இப்போது நம்ம இதை துருவி எடுத்து வச்சுக்கலாம். நான் 2 மாங்காய் தான் எடுத்திருக்கேன். 2 மாங்காய் மட்டும் தோல் சீவிட்டு துருவி எடுத்திருக்கேன். ஏன்னா தோல் ரொம்ப கெட்டியாக இருந்தது, அதனால் அதை சீவிட்டு நான் துருவி எடுத்து வச்சுருக்கேன். அந்த மாங்காய்க்கு 2 மாங்காய்க்கு 1 கைப்பிடி அளவு வரமிளகாய், அதுதான் அளவு. அது கூட ஒரு 5-6 காஷ்மீரி மிளகாயும் சேர்த்துருக்கேன், நல்லா கலர் கிடைக்குன்றதுக்காக. அவ்வளோதான். இப்போ இது லேசாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே இந்த சேனலில் போட்ட மாங்காய் ரெசிபிஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னாலும் போய் பாருங்கள், லிங்க்கு கீழே கொடுக்குறேன். இப்போ அதை லைட்டாக வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டு 2 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் மட்டும் போதும். அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருக விட்டுறக்கூடாது, கருகிடுச்சுன்னா அதுவே ஒரு கசப்பாயிடும். நல்லா இப்படி பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதை எடுத்துகிட்டு இது கூடயே 2 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அடுத்து அதே ஸ்பூனில் 2 ஸ்பூன் கடுகு. கடுகு படப்படன்னு வெடிக்கும், அந்த ஸ்டேஜ்லேயே எடுத்து டக்குன்னு கொட்டிடணும். நெக்ஸ்ட்டு பெருங்காயம், கட்டி பெருங்காயம் எடுத்துக்குங்க கண்டிப்பாக. ஏன் சொல்கிறேன்னா ஊறுகாய்க்கெல்லாம் வாசனை, நல்லா வாசனை கொடுக்கும் கட்டி பெருங்காயம் தான். இந்த மாதிரி ஒரு சின்ன பீஸ் அளவை 2-3 தட்டி எடுத்து போட்டு வறுத்துக்கலாம். இது சின்ன சின்னதாக தான் இருக்கும், ஆனால் நம்ம சூடு ஏற்றும் போது நல்லா புசு புசுன்னு வந்துடும், நல்லா பவுட்ரு ஆகும். பாருங்கள், இப்படி ஆகிடும். நல்லா இந்த அளவுக்கு ஆனதும் நம்ம எடுத்துடலாம். இப்போ இதெல்லாம் நல்லா ஆற வச்சுட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். நல்லா ஆறிடணும். பாருங்கள், இதெல்லாம் சூடாக இருக்கும். நல்லா ஆறினதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். இப்போ கடுகு, வெந்தயம், பெருங்காயம், மிளகாய் எல்லாமே நான் மிக்ஸி ஜாரில் சேர்த்துருக்கேன். இது வந்து பொடி ரொம்ப நைஸாலாம் வராது நம்ம மிக்சியில் அரைக்கிறது. ஒருவேளை உங்கள் மிக்சியில் நல்லா அரைக்க முடியும்னா அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி குறப்பாக இருக்குது. ஆனால் நான் திருப்பியும் இதை அரைக்க போகிறேன், திருப்பி இன்னொரு தடவை அரைக்கணும். இந்த மாதிரி ரொம்ப தொக்காக இருக்குது, அதனால் திருப்பி இன்னொரு தடவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் தொக்குக்கு இது ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் இந்த பவுடர் அப்படியே ஓரமாக வச்சுட்டு இப்போ நம்ம அடுப்பத்தை வச்சு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாருங்கள், பாத்திரம் காஞ்சிருச்சு. நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன் நான். 150 ml. அந்த நான் காட்டின 2 மாங்காய்க்கு 150 மில்லி நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் 1 ஸ்பூன் கடுகு சேர்த்து பொரிய விட்டுறலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஒன்று சொல்லணும், அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடியை எண்ணெயில் போடணும். கண்டிப்பாக அடுப்பை ஆஃப் பண்ணிடணும், மறந்துடாதீங்க, ஏன்னா கரிஞ்சு போயிடும். அதனால் இப்போ எண்ணெயில் சேர்த்துட்டு இது வதக்கும்போது நல்ல வாசனை வரும். தொக்குக்கே இதுதான் ஒரு ஹைலைட்டுன்னு சொல்லுவேன். கூடவே ஒரு 1/2 ஸ்பூனு மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம துருவி வச்சுருக்க மாங்காயும் சேர்த்துக்கலாம். இன்னும் நான் அடுப்பு பற்ற வைக்கல, ஆஃபில் தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு கல்லுப்பு. நம்ம வந்து இந்த தொக்கில் வந்து இப்படியே கல்லுப்பு சேர்த்துடக்கூடாது, ஏன்னா ஊறாது நம்ம தாளிச்சதுனால, அங்கங்கே கடிபடும். அதனால நான் அந்த மிளகாத்தூள் அரைச்ச ஜார்லேயே 2 கைப்பிடி அளவு உப்பு போட்டு அரைச்சி நம்ம மாங்காயில் சேர்த்துக்க போகிறோம். அவ்வளோதான். சேர்த்துட்டு இப்போ நல்லா கிளறி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நல்லா கிளறி விட்டுட்டேன். உப்பு, அந்த மிளகாத்தூள் எல்லாம் நல்லா நம்மளே ஃபஸ்ட்டு கிளறி விட்டுட்டு அப்புறமா அடுப்பை பற்ற வச்சாச்சு. ஒரு 10 நிமிஷம் குக்கானால் போதும். ஒரு 1/2 லெமன் மட்டும் புழிஞ்சு விட்டுக்கலாம். ஏன்னா இந்த மாங்காய் ஓவர் புளிப்பாலாம் இருக்காது, அந்த லெமன் புளிஞ்சாதான் கொஞ்சம் கெட்டு போகாமல் இருக்கும். பாருங்கள், அந்த லெமன் சீடெல்லாம் இப்படியே நான் கரண்டி வச்சு எடுத்துடுறேன்.
இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போது கிட்டத்தட்ட 3/4 பதம் வந்துருச்சு. அப்போது நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். ஏன்னா இந்த புளிப்பு நம்ம போட்டிருக்க காரம் இதுக்கெல்லாம் இந்த கொஞ்சமாக வெல்லம் சேர்க்கும்போது இந்த தொக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இட்லி, தோசை, சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு, தயிர் சாதத்துக்கு எதுக்கு வேணாலும் இந்த மாங்காய் தொக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இனிப்பு, புளிப்பு, காரம்னு எல்லாம் சரியான அளவில் இருக்கும்போது ஒரு நல்ல டேஸ்ட் இருக்கும். சீசன் முடியறதுக்குள்ளே கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இது போதும், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோ உங்களை உடனுக்குடனே வந்து சேரும். உங்கள் கருத்துக்கள் ஏதாவது இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.